இன்றைக்கி நீங்கள் வந்து வீட்டில் எப்படி டெக்கரேஷன் செய்யலாம், வீட்டில் மீனிங் பர்த்டேக்கு செய்யலாம், வெட்டிங் அனிவர்சரி எல்லாத்துக்கும் ஸ்டாண்ட் டெக்கரேஷன் சொன்னால் இது வந்து நெக்ஸ்ட் மந்த் 9th வந்து மகள்கிட்ட பர்த்டே, அதுக்கு வந்து டெக்கரேட் பண்ண வேண்டியதாங்க. இந்த ஸ்டாண்ட் டெக்கரேஷன் வந்து டேபிள் டெக்கரேஷன், இதை வந்து ஸ்டாண்ட் ஃப்ரேம்னு சொல்லலாம். ஸ்டாண்ட் ஃப்ரேம் இதோட நான் உங்களுக்கு வந்து பிக்சர் ஆட் பண்ணிவிடுறேன். இந்த டேபிள்கிட்ட உங்களோட டேபிள்கிட்ட சைஸை சூஸ் பண்ணி டேபிள் சைஸுக்கு எதாவது இந்த வந்து ஃப்ரேம் ஸ்டாண்ட் டெக்கரேஷன் இதை வாங்கலாம். வாங்கிட்டு இதோடைய இதுவும் பேரும் வந்து இது பலூன் ஃபிட்டிங்னு சொன்னால் இதில் இந்த டெக்கரேஷன் டைப்பில் வந்து பலூனை இதை கொழுவி பலூன் ஃபிட்டிங். இது இந்த பிக்சர் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதை எப்படி வேணுமெண்டு இதோடைய பாருங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு வீட்டில் இது வந்து 10 pounds சொன்னால் கொஞ்சம் காசு தான். நான் வாங்கி நான் வந்து ஒவ்வொரு வருஷம் இது வந்து ஏதாவது ஒரு தேவைக்கு நார்மலாகவே சின்ன ஆக்கள் இருக்கிற வீட்டில் வந்து டெக்கரேஷன் தேவைகள் அதிகமாக இருக்கும். பர்த்டே அடிக்கடி அவைக்கு விளங்காது. இப்போ நாங்கள் கொரோனா டைம், ஆனால் வந்து கொரோனா டைமில் சொன்னால் கூட விளங்காது சில பேருக்கு. என்னென்னு சொன்னால் சின்ன ஆக்கள் வந்து தங்களோட பர்த்டே இப்போ வீட்டில் ஒரு தரம் பெற மாட்டோம். ஆனால் நாங்கள் வந்து வீட்டை டெக்கரேட் பண்ணி போட்டு சின்ன ஆக்களுக்கு விளங்காது அவைக்கு ஒரு கேக்கை மடித்து கொடுத்துட்டு அவையோட ஒரு ஹாப்பிக்காண்டி இது வாங்கினோம். ஆனால் இது வந்து அடுத்த வருஷம் யூஸ் ஆகும். உங்களுக்கு ஏதாவது தேவைக்கு திருப்பி யூஸ் பண்ணலாம். ஆனால் டெக்கரேஷன் நாங்கள் வந்து இன்னொரு ஆக்களை கொண்டு பிடிக்க அதுக்கு நிறைய எக்ஸ்பென்சிவ். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நாங்கள் ஸ்ரீலங்காவில் செலிப்ரேட் பண்ணிக்கு எங்களுக்கு வந்து நிறைய காசு முடிஞ்சது டெக்கரேஷன். ஆனால் இங்கே நார்மலாகவே எல்லாரும் வந்து இந்த டெக்கரேஷன் எங்கே வாங்கலாம்னா நீங்கள் ஈபேல வாங்கலாம். வேறு இடத்த வாங்கி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் ஈபேல சீப்பாக வாங்கினாங்க. ஆனால் ஈபேல இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது இப்போ என்ன சொல்கிறோம், ஷோர்ட் டெலிவரியில் வர்றதுக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஏர்லியாகவே இதை வந்து ஆர்டர் பண்ணினா எங்களுக்கு வந்து சேரும், டைம் எடுத்து வந்து சேரும். அப்போ அதால் எங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலேயே நாங்கள் இதை வாங்கினாங்க. அதை விட கொஞ்சம் காசோட வாங்கலாம். டேபிள் டெக்கரேஷன்னா உங்களோட டேபிள் சைஸை சூஸ் பண்ணி என்ன சைஸ்ன்னு சொல்லி அதுக்கு தான் நீங்கள் இதை வாங்கலாம். ஆனால் இதில் வர அந்த டெக்கரேஷனுக்கு வர பலூன் கிளிப், இதை வந்து பலூன் ஃபிட் பண்ணுறேன். இந்த பலூன் அடுத்து வந்து இந்த ஏஆர் பம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பலூனை வந்து ஒரு ஃபங்க்ஷன் டெக்கரேஷன் செலிப்ரேட் பண்ணீங்க வந்து பலூன்ஸ் நிறைய தேவைப்படும். ஆனால் அந்த பலூன்ஸை வந்து நாங்கள் வாயால் ஊதியெல்லாம் கஷ்டம். அதுக்கு இந்த ஏஆர் பம் வந்து நிறைய இப்போ வந்து 5 ஒரு செட்டில் வரும். ஆனால் அது எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் வந்து இல்லை. 1 pound 150 வாங்கினாங்க நாங்கள் இது. ஆனால் இது வந்து உங்களுக்கு இங்கே பாருங்க, ஏஆர் வந்து ஈஸியாக ஒரு ஃபங்க்ஷன் வேண்டாம். நம்மளாம் இந்த பம் வந்து நிறைய டைம் யூஸ் ஆகும். ஆனால் இப்படி இந்த பலூனை இது பெருசாக வந்து பலூன் வர விட்டு இதை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் செய்து காட்டுறேன். இந்த பலூன் வேற விட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கிளிப்புகளில் ஃபிட் பண்ணி தான் இந்த டெக்கரேஷன் செய்யணும். அந்த டெக்கரேஷன் படத்தை போட்டு உங்களுக்கு வடிவாக விளங்கும். அந்த டெக்கரேஷனோட இந்த கம்பி எல்லாம் வரும். டேபிள் ஃபிட்டிங் வரும். அதை விட இந்த கிளிப் வரும், பலூன் ஃபிட்டிங் கிளிப்போட இந்த கம்பி எல்லாம் வரும். டேபிள் ஃபிட்டிங் வரும். அதை விட இந்த கிளிப் வரும், பலூன் ஃபிட்டிங் கிளிப். அவ்வளோ வந்து இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 9ஆம் தேதி பர்த்டே, நெக்ஸ்ட் மந்த் 9ஆம் தேதி பர்த்டேயோட நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுவேன். வடிவாக இருக்கும் பாருங்க. அடுத்தது வந்து இந்த பலூன் வந்து இந்த ஸ்டிக்கர் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்கிறேன், சிவரில் ஒட்டுறதுக்கு வந்து பலூன் எல்லாம் இந்த ஸ்டிக்கரில் ஒட்டலாம். நான் முதல்ல எனக்கு இதை பற்றி முதல்ல தெரியாது. நான் டெக்கரேஷன் என்னென்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்து எடுத்து தான் இதை வந்து வேலை இருக்கிறது வாங்கினேன். இது வந்து ஆனால் இது வந்து 100 ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இது என்ன செய்யணும், இந்த உண்டை உரிச்சு வந்து பலூனை ஊதி ஒட்டிட்டு வந்து சிவரில் இப்போ நாங்கள் ஒட்டி விட்டால் நிற்கும் அது டெக்கரேஷனில். அவங்களை காட்டுறேன். ஆனால் இது நிறைய பேருக்கு பயன்படும் இந்த வீடியோ. என்னென்னு சொன்னால் இப்போ எல்லோரும் வந்து டெக்கரேஷன் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணிக்க டெக்கரேஷன் எல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவாக ஸ்பெண்ட் பண்ணி வேணும். என்னென்னு சொன்னால் டெக்கரேஷன்காரரை கூப்பிட்டு செய்யக்க. ஆனால் இதெல்லாம் பாருங்க, இந்த ஸ்டிக்கர் இருக்குது. சைடு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு மேலே சிவரில் உங்களுக்கு ஒட்டணும்னா ஒட்டிட்டு ஒரு பக்கத்தை வந்து பலூனில் ஒட்டிட்டு ஒட்டலாம். அதுக்கப்புறம் நூல்கள் இப்போ நூலை வந்து இதில் கட்டி இப்போ கோல்ட் கலர் வர இது வந்து ரிபன் மாதிரி வர்றதா. அந்த ரிபன் வந்து இங்கே இருக்குது. அந்த ரிபன் மாதிரி இப்போ நாங்கள் கட்டி போட்டு வந்து அதை வந்து மேலே எப்படி விட்டு தொங்க விடலாம். அது வடிவாக இருக்கும். இது இந்த பலூனை வந்து சிவரில் நீங்கள் ஒட்டேக்க இங்கே பாருங்க, அந்த ஸ்டிக்கர் வந்து டபுள் சைஸ் ஸ்டிக்கர் ஒட்டேக்க இதே மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு நிறைய அந்த விலை குறைஞ்ச விலையிலேயே நாங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் மெட்டாக்களுக்கும் வந்து இதை பயன்படும் நினைக்கிறேன் இந்த தகவல். அதால் வந்து நீங்கள் வந்து எல்லோரும் வந்து இதை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.